வணக்கம். நான் Dr.Gomatthi Chinnaswamy, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கு உங்களோட இந்த ஆஸ்ட்ரல் சவுண்ட்ஸ் அப்படிங்கிறத பற்றி பேசலான் இருக்கேன். ஓம்கார நாதம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அப்படின்னா ஒரு மனிதனுடைய நம்ம காதை ரெண்டு காதையும் விரல்கள் அடைச்சிட்டு நம்ம உள்முகமாக நம்முடைய உணர்வில் கேட்கக்கூடிய ஒரு சவுண்டை தான் ஓம்கார நாதம்னு சொல்கிறோம். இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே கேட்கும். இந்த சங்கு கூட பெரிய சங்கு எடுத்து காதில் வச்சோம்னா ஓம்காரநாதம் கேட்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு மனிதனுக்கு தனக்குத்தானே எந்த காதை மூடிக்காமல் சங்கு வைக்காமல் இல்லை ஒரு அடைப்பட்ட ரூமில் இல்லாமல் சாதாரணமாக சகஜ நிலைமையிலேயே ஒரு சவுண்டு கேட்குற நிலைமை தான் ஓம்காரநாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே இந்த இமேஜில் பார்க்குறோம். இது yogananda.com.au அப்படிங்கிற வெப்சைட்டில் ஒரு இமேஜ் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா paramahansayogananda.com.au அதில் இருக்குது. இதில் ஆஸ்ட்ரல் சவுண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. This holy vibration working in the subtle spinal centers of the astral body, sending forth life force and consciousness into the physical body, manifests as wonderful astral sounds. Each one characteristic of its particular center of activity. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஹோலி வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளே இருக்குது. அது நம்முடைய தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் மூலம் சக்கரங்களில் மையம் கொண்டு சென்டிங் ஃபோர்த் லைஃப் ஃபோர்ஸ் அண்ட் கான்ஷியஸ்னஸ் இன்டு த ஃபிசிக்கல் பாடி. இது சக்தி மண்டலத்தில் நடந்தாலும் ஃபிசிக்கல் பாடியிலையும் ஒரு உணர்வு நிலையை நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு மெல்லிய நாதம் போல், ஒலி போல், ஓசை போல், ஒரு மியூசிக் போல் மனிதனுக்கு உணர முடியுது. ஈச் ஒன் இஸ் கேரக்டரிஸ்டிக் ஆஃப் இட்ஸ் பர்டிகுலர் சென்டர் ஆஃப் ஆக்டிவிட்டி. அதை தான் இப்போ இந்த படத்தில் போட்டிருக்காங்க. தீஸ் ஆஸ்ட்ரல் சவுண்ட்ஸ் ஆர் linked to melodic strains of the humming of a bee, the tone of a flute, a stringed instrument such as harp, a bell-like or gong sound, the soothing roar of a distant sea, and a cosmic symphony of all vibratory sound. The self-realization fellowship technique of meditation on Om teaches one to hear and locate these astral sounds. So இவங்க அதில் இருக்கிற கோர்ஸ் பற்றி சொல்கிறாங்க. உங்களுக்கே நீங்கள் இப்போ காது ரெண்டு காதையும் விரல்களில் மூடி நீங்கள் ஒரு அந்த சவுண்டை கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரி சவுண்டு கிடைக்குதுன்னு பாருங்கள். பம்பிள் பீ அப்படிங்கிறது ஒரு பெரிய வண்டு, அதோடைய சத்தம். ஃப்ளூட் அப்படிங்கிறது நம்ம புல்லாங்குழலுடைய சத்தம். ஹார்ப் அப்படிங்கிறது இந்த ஹார்ப்னு சொல்லிட்டு நிறைய கம்பிகள் வைத்து அதன் மூலம் எழுப்பக்கூடிய ஒரு நாதம். பெல் சவுண்ட் அனாகதால இருக்குது. சீரோர் அப்படின்னு ஒரு தூரத்தில் ஒரு கடலுடைய அலையுடைய சத்தம் போல இருக்கிறது. விசுத்தி அப்படிங்கிற இந்த தொண்டை இடத்துல இருக்கிற த்ரோட் சக்ரா. எல்லாம் சத்தமும் கலந்த மாதிரி கிடைக்கிறது ஆஜ்னா சக்ரா. ஸோ இந்த மாதிரி இந்த சத்தங்களை உங்களால் உணர முடியுதான்னு பாருங்கள். அதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஃபர்தர் இதை பற்றி நம்ம ஃப்யூச்சரில் டிஸ்கஸ் பண்ணலாம். விஷ் யூ ஆல் தி பெஸ்ட்.